இன்றைக்கி நம்ம சமயபுரம் போகலாமா? நாள் நைட்டு தான் அக்கா ஃபோன் பண்ணி நாளைக்கு தம்பிக்கு முடி எடுக்க போகிறேன், நீயும் பாப்பாவை தூக்கிட்டு வாடி அப்படின்னு ஃபோன் பண்ணியிருந்தா. பாப்பாவுக்குமே ரொம்ப முடி வளர்ந்துருச்சு, அடிக்கடி சளி பிடிக்குதா. நாங்களுமே சமயபுரத்துக்கு போய் முடி எடுக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். அக்கா மாமா அம்மாலாம் வரதுனால சரி இந்த டைம் போனோம்னா நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். இப்போ அர்ஜெண்ட்டாக தெரிஞ்சதுனால நாள் நைட்டு தான் நான் வீடெல்லாம் தொடச்சி விட்டேன். காலைல 4:30க்கெலாம் எழுந்திரிச்சு கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து ஒரு 6 மணிக்கெலாம் கிளம்பி பைக்கில் போய் பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் ஏறியாச்சு. ஸ்ட்ரைட்டாக ஜங்ஷனுக்கு போய்ட்டு ஜங்ஷன்லேருந்து சமயபுரத்துக்கு பஸ் ஏறியாச்சு. நம்ம கோயிலுக்கு போக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நமக்கு முன்னாடி அக்கா மாமா அத்தை அம்மா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பாவும் பாப்பாவும் மட்டும் வரல. பாப்பாவுக்கு லீவ் கிடைக்கல, அப்பாவுக்குமே லீவ் கிடைக்கல. நாங்கள் கோயிலுக்கு போன உடனே டோக்கன் போட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் முடி இறக்கியாச்சு. பாப்பா தான் ஒரே அழுக, தம்பி அந்த அளவுக்கு அழுகலை. எப்படியோ 2 பேத்துக்குமே நல்லபடியாக முடி இறக்கியாச்சு. பாப்பா சந்தனம் பூசும்போது கூட ஒரே அழுக தான். அக்கா தான் 2 பேத்துக்குமே சந்தனம் பூசி விட்டா. அதுக்கப்புறமேட்டுக்கு சாமியை பார்க்க ஸ்ட்ரைட்டாக போயாச்சு. குழந்தைங்க வச்சுருக்கிறதுனால அந்த வரிசையில் போனதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே போயாச்சு. ஏதோ ஒரு 1/2 hour நின்ன மாதிரி இருந்தது. ரொம்ப நேரம் நிற்கல. சாமியை பார்த்துட்டு நல்லாவே தரிசனம் கிடச்சிச்சு. கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். முடி இறக்குறப்ப தான் அழுதா. சாமியெல்லாம் பார்த்துட்டு அங்கே உட்காந்துருக்கப்ப அண்ணனும் தங்கச்சியும் ஒரே ஆட்டம் தான். 2 பேரும் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களுமே கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வெளியே கிளம்பியாச்சு. வெளியே வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அம்மா வந்து வெளியே போய் சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால அம்மாவே சமைச்சு கொண்டு வந்துட்டாங்க. புளி சாதமும் தக்காளி சாதமும் கொண்டு வந்திருந்தாங்க. சாப்பிட்டுட்டு நாங்களுமே